ஹலோ எவ்ரிவன். எனக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே இல்லைனா 10 ஸ்டெப்ஸ் மாடிப்படி ஏறும்போதே மூச்சு வாங்குது, ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ அப்போது இதுக்கு என்னென்ன காரணம் இருக்குன்றதை பார்ப்போம். முக்கியமாக அனீமியா, லோ ஹீமோக்ளோபின் லெவல்னால இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். செகண்ட் புவர் லங் கெப்பாசிட்டி, ஆஸ்துமா இருக்குது, அலர்ஜிக் வீசிங் இருக்குது, இவங்களுக்கு கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். நெக்ஸ்ட்டு புவர் கார்டியோவாஸ்குலர் ஃபிட்னஸ், எப்போவுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணவே இல்லை அனீமிக்காக இருக்கிறதுனால ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால் கூட இந்த சிம்டம்ஸ் வரலாம். நெக்ஸ்ட்டு வைட்டமின் D3 அண்ட் B12 கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஃபீல் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பேனிக் அட்டாக் ஆர் ஆங்ஸைட்டி அட்டாக்னால கூட டிஃபிகல்ட்டி ப்ரீதிங் வரலாம். அண்ட் ஃபைனலாக ஒபேசிட்டினால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு இதில் எந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் இல்லைனா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீதிங் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டரை பாருங்கள். ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் வாக்கிங் பண்ணலாம். இதுக்கு ஹோமியோபதியில் நல்ல ட்ரீட்மெண்ட்டு இருக்குது. நியர்பை டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.